10th படிக்கிறேன் கைஸ். சரி கைஸ், நம்ம வந்து என்னை பற்றி வேறு பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்துடலாம். லெஃப்டில் 2 பேர் அங்கே வந்தாங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில், அவங்க தான் கடைசியில் வந்து குடைச்சல் கொடுத்தது. இங்கே பாருங்க கைஸ், 110 110 2 ஹெட் அடித்தான். ஆனால் டீம்மேட் நாக் பண்ணிட்டான். இவன் தான் இன்னொருத்தவன் தான், அவனை பார்க்கலையா, அவன் கீழே ஓட்டான்னு நினச்சான். அவன் வந்து என்ன நாக் பண்ணிட்டான். அப்புறம் நம்ம டீம்மேட் ரிவைவ் பண்ணோன்னே நம்ம போய் அவசரமாக போய் மெடிக்கேட்டை பண்ணோம். இன்னும் இருக்கிற 2 கில்ல 1 கில் நான் தான் கைஸ் அடிப்பேன் பாருங்கள். இப்போ சுற்றுவோம் சுற்றிக்கொண்டே இருப்போம் போல் மெடிக்கிட்ட நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கோம். மெடிக்கிட்ட எனக்கு என்னமோ தோன்றது என்னன்னு சொல்லிட்டா கைஸ். இப்போ வந்து நம்ம கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்டு கேம் விளாட்றோம். அதில் வந்து இது இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கைஸ். இன்னேலர் அளவுக்கு போட்டு சும்மா ஒரு இன்னேலரை போட்டால் லைஃப்லாம் ஏறிடும். இது சொன்னேன்ல கைஸ், ஒருத்தவனை கில் பண்ணுவேன்ட்டு. இவன் தான் அது. இவனை கில் பண்ணிட்டு இவனை நாக் பண்ணேன்னா கில் பண்ணுவேன். கில் பண்ணதுக்கப்புறம் கீழே உள்ளவன் அவனை நாக் பண்ணிவிடுவான். டீம்மேட் வந்து முடிச்சுடுவாங்க. இவன் தான் கைஸ். இவன் கீழே ஓடிடுவான் கைஸ். க்ரோனோ உடஞ்சிரும், கீழே ஓடிடுவான். நானாக இந்த ரவுண்டில் கீழே தேவையில்லாமல் போய் அடி வாங்கிட்டேன்னு தான் கைஸ் எனக்கு தோணுது. என்னமோ பாருங்க, கீழே போனேன்னா எங்கே இருக்கான்னு பார்க்கல. அப்புறம் இங்கே பார்த்தோன்னே அடித்தேன், மேலே பல்ல. இப்போ ட்ராக் பண்ணோன்னா மேலேயே பல்ல. நான் கவர் தான் ஆனால் ஆறதுக்குள்ளே அடிச்சிட்டாங்க கைஸ். அப்புறமா முடிச்சிட்டாங்க டீம்மேட்டு. எப்படியோ ஃபஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சாச்சு. அந்த பொண்ணு எமௌண்ட் போட்டுட்டு அது வேறு, அவங்க போட்டாலும் போட்டுருவாங்க. சரி கைஸ், செகண்ட் ரவுண்ட் பார்ப்போம். என்ன கன்று வாங்கலான்னா M4A1 தான் கைஸ் நான் எடுப்பேன். M4A1 அப்புறம் ஷார்ட் ரேஞ்ச் MP40. நீங்கள் எது நினச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஷார்ட்டு ஒரு லாங்கு அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ஷார்ட்டுக்கு வந்து என்ன MP40 ஸ்கின் இருக்குது. அப்புறம் இதுக்கும் ஸ்கின் இருக்குது M4A1க்கு. லாங் தான் இந்த ரவுண்டு. எவனாச்சும் படி வழியாக வருவான்னு ஸ்கோப் போட்டு பார்த்தேன், எவனுமே வரல. இப்போது இன்னொரு மேட்ச் இந்த மாதிரி தான் ஸ்கோப் போட்டு பார்த்துருக்கும்போது ரைட்டில் வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான். அதான் ஸ்கோப் போடுற நிறுத்திட்டேன். இல்லாட்டின்னா கொஞ்ச நேரம் ஸ்கோப் போட்டுக்கலாம். அங்கே ஒருத்தனை பார்த்துட்டேன்னா அவன் இப்போ நாக் பண்ணுவேன். இல்லை, டீம்மேட் நாக் பண்ணிவிடுவாங்க. சாரி, டீம்மேட் நாக் பண்ணோன்னா அவனை கில் எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம டீம்மேட் இப்போ 2 பேர் நாக் ஆகிடுவாங்க. இதோ 2 பேர் நாக் ஆகிட்டாங்க. இந்த ரவுண்டு நம்மளை போட்டுருவாங்க கைஸ். ஒருத்தன் சைலண்ட்டாக வந்து நம்மளை முடிப்பான் பாருங்களேன். அவன் வந்ததே தெரியாது கைஸ். சவுண்டு சுத்தமாக கேட்கல. அவனை பார்த்த வேத்துக்கு அடிச்சிட்டான். குளோவால் இருந்துச்சு, போட்டிருக்கலாம் தான். நான் என்னமோ குளோவால் பார்க்கல அந்த நேரத்தில். சரி அடிச்சிடலாம், என் டஸ்டில் தானே வச்சுருக்கான்னு பார்த்தேன். முடிச்சிட்டாங்க. இந்த ரவுண்ட் தோற்றுருவாங்க கைஸ். நம்ம டீம்மேட்டை இப்போ முடிச்சிருவாங்க. அவன் வேறு எங்கேயாச்சும் போய் மெடிக்கெட் போட்டால் கூட சரிங்களாம். இங்கே இருந்து மெடிக்கெட் போட்டதுனால முடிச்சிருவாங்க. நம்மளை முடிச்சவன் பார்த்தீங்களா, மெடிக்கெட் சுற்றிக்கிட்டு இருக்கான். சரி கைஸ், அடுத்த ரவுண்டு வந்துச்சு. இந்த ரவுண்டும் M4A1 தான். ஏன்னா வேறு எதுவும் வாங்க முடியாது. MP40 வாங்கியிருக்கலாம், ஒரு 2 கில்லு அந்த மாதிரி அடிச்சிருந்தா வாங்கலாம். வேறு கில்லெலாம் அடிக்கலையா, அதனால் நம்ம வந்து M4A1 வாங்கியாச்சு. சரி கைஸ், இந்த ரவுண்டு எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த ரவுண்டு அவங்க ஜெயிப்பாங்களா என்னன்னு தெரில. வெயிட் பண்ணுங்க கைஸ், பொறுத்து இருந்து பார்ப்போம். எமௌண்ட் போட்டுக்கிட்டே போய்ட்டு இருந்தேன் கைஸ். அது செமையாக இருந்துச்சு. அப்படியே கீழே குனியும் போது நல்லா இருந்துச்சா, அதான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தவனை முடிப்போம் கைஸ். நம்ம தாம்சன் வச்சுருப்பான், நான் M4A1 தான். ஷார்ட் ரேஞ்சிலேயே முடிச்சிருவோம் எப்படியோ. அவனை டீம்மேட் தான் முதல்ல பார்த்தான், நான் பார்க்குறதுக்கு முன்னாடி. அப்புறம் தான் நானே பார்த்தேன். பார்த்துட்டு எங்களை ரைட் சைடில் தெரியும். நான் நிற்கிற மாதிரி பாக்ஸுக்கு ரைட் சைடில் ஏதோ போயிட்டான் உள்ளே. இங்கேருந்து அடிக்கலான்னு பார்த்தேன், வெளில வரல. சரி பக்கத்தில் போகலாமான்னு பார்த்தேன்னா அது மாதிரி போய்ட்டு இருந்தேன். அப்புறம் அடித்தாச்சு எப்படியோ. அவனே வெளில வந்து அடி வாங்கினான் கைஸ். அப்புறம் இவனை முடிச்சுட்டு இவன்கிட்ட கன்னு குளோவால் இருந்துச்சு, எடுத்துகிட்டு அங்கே போய் அவங்கள முடிச்சுடுவோம் கைஸ். 2 பேர். இப்போ 2 பேர்த்தையும் நம்ம தான் கீழே அடிப்போம். அப்படியே ஒருத்தன் வந்து ரிவைவ் பண்ணிட்டான். ரிவைவ் பண்ண ஒரு அடியிலே நாக் ஆகிட்டானா. இன்னொருத்தவனை இப்போ முடிப்பேன் பாருங்க கைஸ். ட்ராக் பண்ணேன், உழலை, ட்ராகே ஆகலை. அதனால தான் நான் அழுத்தி பிடிச்சிட்டேன் எல்லா ரவுண்டுமே. குளோவால் போட பார்த்தேன், ஆனால் குளோவால் போடல. எதுக்கு தேவையில்லாமன்ட்டு அதான் ஜெயிச்சிட்டமே. இதுக்கப்புறம் குளோவால் போட்டு கடைசியாக குளோவால் போட்டுக்கலான்னு விட்டுட்டேன் கைஸ். அப்புறம் தாம்சன் லூட் பாக்ஸ்லேருந்து எடுத்தேன்னா MP40 தானே யூஸ் பண்ணுவேன். அதுக்குள்ளே MP40 எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்மளோட தாம்சன் ஒருத்தன் எடுப்பான் பாருங்க. பேக்கில் 2 தாம்சன் வச்சுருப்பான்.
தாம்சனோட ஐட்டம்ஸ் அதையும் கீழே போட்டாச்சு. இந்த ரவுண்டு ஜெயிச்சிருவோன்னு தான் கைஸ் நினைக்கிறேன். ஆமாம், இந்த ரவுண்டும் அடுத்த ரவுண்டு ஜெயிச்சிருவோம் தொடர்ந்து. இந்த ரவுண்டு நான் எத்தனை கில் அடிப்பேன்னு தெரிலையே. இந்த ரவுண்டு எத்தனை கில்னு தெரில கைஸ். சரி பார்ப்போம் எத்தனை கில் அடிக்கிறோன்ட்டு. அந்த எமௌண்ட் போட்டு போனது செம்மையாக இருந்துச்சா, அதான் அப்படியே போட்டு போயிட்டுருக்கேன். சரி கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன வீடியோ கேட்குறீங்களோ அந்த வீடியோ நான் எடுத்து ட்ரை பண்ணுறேன் கைஸ். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவை பார்ப்போம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இங்கேருந்து ஒரு நாக் பண்ணுவேன், இங்கேருந்து 2 நாக் பண்ணுவேன் கைஸ். இன்னொருத்தவங்க க்ளோல் போட்டுருவான், சுற்றிட்டு போய் இன்னும் 2 பேர்த்தையுமே முடிச்சிருவேன். பாருங்கள், M4M ட்ராக் பண்ணேன், சும்மா கிளாசிக்கு ரேங்க்லலாம் என்னமோ உழுது, ஆனால் இதில் மட்டும் உழ மாட்டேங்குது. அதான் என்னன்னே தெரில, கடுப்பாக இருக்குது கைஸ். இதில் மட்டும் என்ன தான் தூக்குனாலும் மேலேயே பட மாட்டேங்குது, ஹெட்டிலே பட மாட்டேங்குது, ஸ்டார்டிங்லேயே வாய் குளருது. சரி கைஸ், அடுத்த ரவுண்டு தான் நம்ம MP40 அடிக்க போகிறோம். MP40 தனிமைகளை பார்ப்பீங்க. இந்த ரவுண்டு தான் அந்த பக்கம் ஏறி கிரனேட் போட்டு ஒருத்தவன் நாக் பண்ணுவேன், MP40 ஒருத்தவனை முடிப்பேன், இன்னொருத்தவன் கடைசி ஒருத்தவனை அவனாவே எத்தனை பேரை முடிப்பேன். இந்த ரவுண்டில் நான் குவாட்ரா கில் அடிக்க வேண்டியது கைஸ். 3 கில் அடித்தேன். இன்னொருத்தன் வந்து கிரனேட் போட்டு அவனே எலிமினேட் ஆகிட்டான். எனக்கு தான் கிரனேட் போட்டான், அவன் போட்ட கிரனேட் அவனுக்கே ரிப்பீட் ஆகிட்டு என் க்ளோவால் பட்டு ஒரு க்ளோவால் போட்டதுனால. இங்கேருந்து அடிக்கலாமான்னு பார்த்தேன், தலையை காமிக்கலை. சரி, இப்போ சுற்றிட்டு போவோம் பாருங்கள். சுற்றிட்டு போனது அவங்க எவனுமே ஒருத்தவங்க கூட பார்க்கல. சுற்றிட்டு போனோன்னே அழகாக உட்காந்துட்டு இருந்தாங்க. சுற்றிட்டு போகும்போது லெஃப்ட்டில் ஒருத்தன் உட்காந்துருந்தான், அவனை பார்த்துட்டேன். சரி, அவன் அடிச்சுருவான்னு தான் நினச்சேன். ரைட்டில் உள்ளவனை அடித்தேன்னா, லெஃப்ட்டில் ஒருத்தன் ரைட்டில் ஒருத்தன் வந்தாங்க. லெஃப்ட்டில் உள்ளவனை பார்த்துட்டேன், ஆனால் அடிக்கலை. ரைட்டில் உள்ளவனை அடித்தேன்னா, அப்புறம் லெஃப்ட்டில் உள்ளவன் க்ளோவல் போட்டான். என்னை பார்த்து பயந்துட்டு நானும் ஒரு க்ளோவல் போட்டேன். ஃபஸ்ட்டு நான் தான் க்ளோவல் போட்டேன், அப்புறமா அவன் க்ளோவல் போட்டான். இதோ பாருங்கள் கைஸ், இதோ லெஃப்ட்டில் ஒருத்தன் இருப்பான், சவுண்டு தான் கேட்டுச்சு, அவனை பார்க்கல. இதோ இப்போ தான் பார்த்தேன். அப்புறமா இங்கே அவனை முடிச்சுட்டு பின்னாடி க்ளோவல் போடுவேன் பாருங்க. அப்புறம் இவனை தான் கிரெனேட் போட்டு நாக் பண்ணேன் கைஸ். இந்த இடத்துல எவன் எங்கே வரானே தெரில, டீம்மேட் சவுண்ட்லாம் கேட்டுச்சா, எங்கே வந்தாங்கன்னே தெரில. அப்புறமா எல்லோரும் செத்துருவாங்க. இன்னொருத்தவனை வந்து டீம்மேட்டே போட்டுருவாங்க. இல்லை நான் தான் போடுவேன். இப்போ வருவான் பாருங்க கைஸ், லெஃப்ட்டில் கிரெனேட் போட்ட மிஸ் ஆகிட்டான், ஓடி வரும்போது அடிச்சிடுவோம் பாருங்க. அப்புறமா 1 vs 1 சுச்சுவேஷன் ஆகிட்டு கில் எடுத்துருவேன். இவனையும் கில் எடுத்துருவேன், இன்னொருத்தவனையும் கில் எடுத்துருவேன். டீம்மேட்டை தான் ரிவைவ் பண்ண முடியல, ஆனால் டீம்மேட்டு டெத் ஆக மாட்டாப்ல. கிரெனேட்லாம் போட்டான், ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகலை. இப்போ அவனே கிரெனேட் போட்டு அவனே எலிமினேட் ஆகிடுவாங்க பாருங்கள். இதோ எலிமினேட் ஆகிட்டான். அவ்வளோதான் கைஸ். சரி கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் கிரி கைஸ். பை கைஸ், பை.